பொதுவாகவே கோழினாலே கிராமங்களில் சொல்லுவாங்க, நான் இத்தனை கோழி வச்சுருந்தேன், மொத்தமாக இறந்துருச்சு, வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு, அம்மை வந்துருச்சு, அது மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் எந்த விதமான வேக்சினாக கொடுத்ததில்ல, மெடிசன்ஸு எதுவுமே கொடுத்ததில்ல. ஃபுல்லாக ஆர்கானிக் முறையில் நாட்டு வைத்தியம் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தண்ணியில் ரெகுலராகவே மஞ்சள், சிறுஞ்சீரகம், மிளகு இதை பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த டேங்க்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். டேங்கை எவரி 2 நாளைக்கு ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிடுவோம். அடுத்து இந்த கீழ்வாநெல்லி, சிறியானங்கை, முள்ளானங்கை, அப்புறம் குப்பைமேனி, தூதுவளை, துளசி இலை, இது எல்லாத்தையும் அதை அரைச்சி அதை தண்ணியில் டைல்யூட் பண்ணி கொடுத்துட்றோம்.